Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு அகாரோட ஹை ப்ரெஷர் வாஷர் சுப்ரீம் ப்ளஸ் மாடலோட இன்ஸ்டாலேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இதனோட அன்பேக்கிங் வீடியோ என்னோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்றது நம்ம இன்றைக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். கண்டிப்பாக நம்ம வீடை க்ளீன் பண்ணுறதுக்கோ இல்லை கார் பைக்கெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ஒர்த்தான ப்ராடக்ட்னு தான் சொல்லணும். இந்த ப்ராடக்டோட பர்டிகுலர் மாடல் வந்து அவைலபிள் இல்லை. நான் இப்போ அன்பேக் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து அவைலபிள் இல்லை. பட் இதனோட நெக்ஸ்ட் அண்ட் இதுக்கு முன்னாடி உள்ள மாடல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அண்ட் அது ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்குது. வேணும்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் இது வந்து நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா இன்லெட் பைப் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த பைப்பை வந்து நம்ம ஏதாவது ஒரு பக்கெட் ஒரு டேரெக்டாக கூட நீங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து மோட்டர் கூட கனெக்ட் பண்ணணும். மோட்டர் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கனெக்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, இந்த கனெக்டர் தான். இதெல்லாமே கொஞ்சம் டைட்டாக வந்து நீங்கள் லாக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேப் இருந்தாலும் ஏர் ரிலீஸ் ஆகி தண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இல்லைனா தண்ணி லீக் ஆகும். ஸோ அதனால் நல்லா டைட்டாக வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம டேரெக்டாக வந்து இதை மோட்டர் கூட கனெக்ட் பண்ண போகிறோம். மேலே ஒரு ஹோல் இருக்கும், கீழே இருக்கும். கீழே இருக்கிறதுல தான் நம்ம வந்து இதை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த டிரான்ஸ்பரண்ட்டான கனெக்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு அது கூட அந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த பக்கெட்டில் வந்து நம்ம போட்டுட்டு ஃபர்ஸ்ட்டு தண்ணியை வந்து வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே இருக்கிறத நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து தெரியாமல் ஃபர்ஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அண்ட் அந்த வாஷர் இருக்கு இல்லையா, பிளாக் கலரில் இருக்கிறது, அது வந்து இதில் வரக்கூடாது. அதையும் நம்ம எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதை எடுத்து நம்ம பக்கெட்டில் போட்டுக்கலாம். பக்கெட்டில் போட்டுட்டு அந்த தண்ணி எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெளியில் விடணும். அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துட்டதுக்கப்புறமா நம்ம இந்த அவுட்லெட் டியூப்பை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு இதுவும் அதே மாதிரி தான். இது எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணி வரும். இதில் நம்ம எதுவுமே கனெக்டாஸ் எதுவுமே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண தேவை கிடையாது. அதுக்கப்புறமா இதை வந்து அந்த கன் கூட வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் இதில் வந்து அந்த எக்ஸ்டென்ஷன் ராடை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து அந்த பிளாக் கலர் கனெக்டரையும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இதனோட இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சது. இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்விட்ச் ஆன் பண்ணி நீங்கள் உங்களோட ப்ரெஷர் வாஷரை யூஸ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஹேண்டி அண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதில் ரொம்ப கஷ்டமான விஷயமே நமக்கு ஒன்றுமே கிடையாது. அண்டு இதை வந்து நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணி நம்மளோட ஃப்ளோர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணலாம், கார் எல்லாமே க்ளீன் பண்ணலாம். இங்கே பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்து அதில் இருக்க அழுக்கு எல்லாமே போகுதுன்னு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த இடத்த வந்து வெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் ஆகுது. அதனால் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து வெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக அந்த பாக்ஸ் வந்து க்ளீனாக இருக்க பாருங்கள். நல்லாவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். அண்ட் தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப செலவாகுதுன்னு சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் செலவாக தான் செய்யுது. பட் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.